வணக்கம். கிளாசிக் ஸ்பைசி கிச்சனிலிருந்து அருணா. வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிளாசிக் ஸ்பைசி கிச்சனில் சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பள்ளிப்பாளையம் சிக்கன். இது ட்ரை சிக்கனுங்க. ஆக்சுவலாக நாம் ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட்க்கு மட்டுமே போய் ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனை வீட்டிலே எப்படி ரொம்ப ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அரைமுடி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அப்புறம் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் 30 வரமிளகாயை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த தோலை மட்டும் எடுத்துருக்குறேங்க. கட்டாயம் விதையை நீக்கிடணும். நம்ம 30ன்றது நல்லா இதுவே நல்ல காரமாக இருக்கும். விதையோட போட்டோம்னா நம்மளால் சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த 30 வரமிளகாயை போடுறது நல்ல ஒரு காரசாரமான சூப்பராக இருக்குங்க. இதை சிந்தாமணி சிக்கன், டிராகன் சிக்கன் அப்படின்னு ஊருக்கு விதவிதமான பேர்கள்லாம் இருக்குதுங்க. ஒரு மண் சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபி மண் சட்டியில் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நம்ம சிக்கனுக்கு பொதுவாக கடுகு எதுவுமே சேர்த்துறதில்ல, இதுக்கு கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு கருவேப்பிலையும் தாளிச்சிக்கலாம். அப்புறம் அரிஞ்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த நம்ம கிள்ளி வச்சிருக்கிற மிளகாயையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 பல் பூண்டியும் ஒரு 2 இன்ச் அளவுக்கான இஞ்சியையும் இதில் நல்லா தட்டி கொரகொரப்பாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இப்படி தட்டி சேர்த்துறப்ப ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான டிஷ் எல்லாத்துக்குமே இப்படி தட்டி சேர்த்து பாருங்கள். சிக்கன் ரெசிபி பொதுவாகவே இப்படி தட்டி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒவ்வொரு முறையும் தட்டி சேர்த்துறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கலாம். சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு கூடவே தேங்காயையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் ஆக்சுவலாக இதுக்கு நல்லா ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்குங்க. எனக்கு வாங்கின வரப்போ ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணிட்டு வந்துச்சு. என்னால் இதுக்கு மேலே கட் பண்ணவும் முடியல. நம்ம இந்த டிஷ்க்கு தண்ணி எதுவுமே சேர்த்துறதில்ல, அதனால் நாம் சின்ன சின்னதாக இருக்கிறப்ப சீக்கிரம் வெந்துடும். இப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். 10 நிமிஷம் ஆச்சு. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் முதவே சொன்ன மாதிரி இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டோங்க. ஒரு 10 நிமிஷம் இப்படியே மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை குறைச்சி விட்டுக்கோங்க. இப்படியே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது. இன்னும் கூட தண்ணி விடும். ஸோ நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்து தேவையில்லை. நம்ம அடுப்பை முழுசுமாக குறைச்சி விட்டுக்கலாம். இப்படி அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கலாங்க. சட்டியில் செய்கிறப்ப கொஞ்சம் அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் நம்ம அடுப்பை முழுசுமாக கட்டாயம் குறைச்சிருக்கணும். அப்போ தான் இந்த இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வெந்து வரும் சிக்கன். இதுக்கு நம்ம எந்த பொடி வகைகளோ மசாலா பொடி எதையுமே சேர்த்துறது இல்லைங்க. இந்த மிளகாயில் இருக்கிற காரத்துக்கு அந்த கலரே சேஞ்ச் ஆகி ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் அழகாக வந்து நிற்கும். இடையிடையே இந்த தேங்காயை நம்ம கடிச்சு சாப்பிட்றப்ப இனிப்பும் காரமும் கலந்து அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குங்க, கிரன்ச்சியாக. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை தூவி அடுப்பை அணைச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்திருக்குது. நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை தான் ஊற்றணும். ஆனால் இவ்வளோ எண்ணெய் வெளியில் வந்திருக்குல்ல, நம்ம அடுப்பை முழுசுமாக குறைச்சி விட்டு செய்கிறப்ப நல்ல எண்ணெய் இப்படி வெளியில் பிரிஞ்சு வந்துடுங்க. சூப்பராக பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போல்லாம் வீடியோஸ் போடணுமோ அப்போல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஏன்னா இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டீங்கல்ல, சும்மா கார சரமாக எடையே தேங்காய் க்ரன்ச்சியாக அப்படியே கடிப்பட்டு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோடு இது இருக்கும். இந்த நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போகிறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.